இந்த வாஷ் பேசின் தான் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணது பார்க்கலாம். அது தேவையான மெட்டீரியல் பார்த்துட்டு ஒர்க் பண்ணலாம். இதுக்கு தேவையான மெட்டீரியல் என்னென்னா சிம்பிள் தான். வேஸ்ட் கப்ளிங்கு பேர் சொல்லிடுறேன். இதில் வேஸ்ட் கப்ளிங் 2 டைப் இருக்குது. ஆப்செட் இருக்குது. ஆப்செட்னா இதில் ஒரு கேப் வரும் அண்டு அதில் ஆப் வரும். இதில் கேப் இல்லை, அதனால் நான் ஃபுல்லாக வாங்கியிருக்கேன். ஃபுல் த்ரெட்டு அண்ட் பிக்சர் போல்டு, எக்ஸி நிப்பிள் நான் வந்து எக்ஸி நிப்பிள் போட்டுக்கிறேன். டேப் இல்லை, அதனால் இப்போதைக்கு நான் எக்ஸி நிப்பிள் போட்டுக்கிறேன். டேரெக்டாக போட்டுக்கிறேன். மேலே டேப் இருக்கனால அண்ட் வாஷ் பேசின் டேப்பு, வேஸ்ட் பைப்பு, கனெக்ஷன் ஹோஸு, ஹீட்ரு பைப்பு, கனெக்ஷன் ஹோஸு. அவ்வளோதான். இது 1 2 3 4 5 ஐட்டம்னா அது வாஷ் சிமெண்ட்டு. இவ்வளோ தான். இப்படி இங்கே வச்சு ஃபிட் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணதுன்னு பார்த்துடலாம். ஃபிட் பண்ணியாச்சுன்னா பிசல் போட்டு கனெக்ட் பண்ணிட்டேன்னா போல்ட்டு போட்டு வாசல் அந்த ப்ளக் மாதிரி வரும். ப்ளக் இன்ஸ்டால் பண்ணிட்டு வாசல் போட்டு டைட் பண்ணிட்டோம். அவ்வளோதான். சிம்பிளாக தான் இன்ஸ்டால் பண்ணேன். இதெல்லாம் சிம்பிள். ஒரு டைப்பில் இங்கே ஓல்டு மாடலில் பார்த்து இங்கே சாண்ட்விச் மாட்டுற மாதிரி வரும். இப்போலாம் பிசல் போல்டு மாதிரி மாட்டுற மாதிரி தான் வரும் நிறையா செட்டு. அந்த டேப் அடிச்சில் ஃபஸ்ட்டு மாட்டினா நான் மறந்துட்டேன். இப்போ கூட மாட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு மாட்டிக்கலன்னா அது பைப்பு சூடு பண்ணி அப்போ தான் கீழே வந்து எப்படின்னா சொல்கிறேன் வந்து கீழே இதில் கை போனால் பரவாயில்ல. இதில் இந்த சைடில் அப்படின்னா கை போகலன்னா 1 இன்ச் பைப்பில் வந்து சூடு பண்ணி உள்ளே இன்ஸ்டால் பண்ணிட்டு வந்து அமுக்கி பிடிக்கணும். அப்போ தான் வந்து ஃபேனர் மாதிரி அது வந்துடும். அப்போ வந்து பைப்பை வச்சு இப்படி டைட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ தேவையில்லை. நான் சிம்பிளாக பண்ணலை. ஏன்னா டைம் ஆகும் பண்ணுறதுக்கு. கையிலே பண்ணிக்கலான்ட்டு. ஏன்னா 2 தான் பண்ணுறோம். அதனால் அது பண்ணலை.
அந்த பிவிசி பைப்லேருந்து நம்ம பேனல் எடுத்து தெரிஞ்சுக்கணும். நான் நிறையா போடலன்னா 2 தான் போடுறேன். நான் கையில் நான் டைட் பண்ணிப்பேன், ஈஸியாக தான் கை போதும், அதனால் அது தேவையில்லை. உங்களுக்கு சொல்லிடுறேன், எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அண்டு இது வந்து சாப்பிட்றேன். இது வந்து பெரிய மேலே ஹோல்ஸ் வந்துடும். டேப் வந்து உள்ளே உட்காந்துறேன், அதனால் இது போட்டு தான் டேப் உட்காந்து எல்லாம் கனெக்ட் பண்ணிட்டேன். டேப்பு கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே கனெக்ட் பண்ணேன். இப்போ வந்து கனெக்ஷன் ஹவுஸ் கனெக்ட் பண்ணணும். கனெக்ஷன் ஹவுஸு வாசல் இல்லை, வாசல்னா வாசல் போட்டுக்கணும், என்ன லீக்கேஜ் ஆகும். இதில் இருக்குது இந்த ஹவுஸ் கனெக்டிங். மழை இடத்துல வந்து இதில் ஆங்கர் கருக்கு போடலாம். பட் ஆங்கர் கருக்கில் நான் அதுக்கப்புறம் அதில் எக்ஸ்னிப்பிள் போடலாம். வாஷிமெண்ட்லாம் தேய்ச்சி விட்டுடலாம். அப்போ இது வந்து ஓகேவா, துவச்சா போயிடும். நான் வேஸ்ட் கப்ளிங் கட் பண்ணிட்டேன். அவ்வளோதான். வேஸ்ட் பைப்பு இன்ஸ்டால் பண்ணிட்டு கனெக்ட் பண்ணால் ஒர்க் முடிஞ்சிச்சு. அவ்வளோதான், சிம்பிளாக ஒர்க் பண்ணிட்டோம். ஓகேவா, செம்மையாக கனெக்ட் பண்ணிட்டோம். அண்டு எப்படி பண்ணி பார்த்துப்பீங்க. நெக்ஸ்ட்டு கடைசியாக வாஷிங் வைக்கணும். ஏன்னா இங்கே தண்ணி பட்டோன்னா லீக்கேஜ் கீழே ஆகும். அதனால் இங்கே வாஷிங் பண்ணணும். ஒர்க் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து வாஷிங் மிஷின் போட்டு துவச்சிட்டா ஃபினிஷ் ஆகிடும். அவ்வளோதான், இன்ஸ்டால் பண்ணிட்டேன். பட் ஆனால் கடைசி வீடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணேன். பட் ஆனால் எப்படி தெரியல, டெலீட் ஆகிட்டுருக்கு.
அதனால் நம்ம லைன் கொடுத்து ஆன் பண்ணி காட்ட முடியல, சாரி. அவ்வளோதான். இந்த ஒயிட் சிமெண்ட் போட்டு அதை தொடச்சிட்டு வேஸ்ட் துணி வச்சு தொடச்சிட்டு டேப் ஆன் பண்ணால் ஒரு நாளுக்கு ஒரு 3 மணி நேரம் கழிச்சு ஆன் பண்ணிப்போம். அப்போ தான் ஒயிட் சிமெண்ட்டு செட் ஆகும். அவ்வளோ சிம்பிளாக நம்ம பண்ணோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு வீடியோ இன்ஸ்டால் பண்ணுறேன். அதில் வந்து ஃபுல்லாக A to Z போடுறேன். இது வந்து கடைசி இன்ஸ்டால் பண்ணிட்டோம், லைன் மட்டும் ஆன் பண்ணல, வாட்டர் ஓப்பன் பண்ணி காட்டல, அவ்வளோதான். இதெல்லாம் மிச்ச எல்லா ஒர்க்கும் நம்ம கரெக்டாக பண்ணியிருப்போம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுமாதிரி நிறைய வீடியோ ஃபியூச்சரில் வரும், மிஸ் பண்ணாத பார்ப்பீங்க. ப்ளீஸ் சப்போர்ட் மீ மை சேனல். நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல் வீடியோ போடுறேன், இன்னொரு இன்ஸ்டால் கார்னர் பேசனில்.